வணக்கம். பாலா ஷீப் அண்ட் குட் ஃபார்ம்லேருந்து பாலபாரதிங்க. நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா காலையில் முதல்ல குட்டிகளை பாலுக்காக திறந்து விட்டாச்சு. எல்லா குட்டிகளும் அது தாய் இருக்க கேபினுக்கு அதுவே போயிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 2 மாதத்துலேருந்து 2.5 மாதம் வரை உள்ள குட்டிகள். இப்போ இந்த குட்டி நாம் அந்த தாய் இருக்க கேபினுக்கு அதுவே போயிடும். நம்ம போய் டோரை மட்டும் ஓப்பன் பண்ணால் போதுங்க, அதுவே போய் எல்லாம் பால்லாம் குடிச்சிக்கும். அப்புறம் நம்ம பராமரிக்கலைங்க, தரையில் தான் இருக்கிறதுனால டெய்லி இந்த ஆட்டுப்புழுக்கையை நம்ம கூட்டி இந்த மாதிரி ஒரு உரம் பையில் இல்லை ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் பிடிச்சி வச்சுப்போம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ரீன் ஃபாடர் எங்கே கட் பண்ணுறோமோ அந்த இடத்துல இந்த எருவை கொட்டிட்டு ஃபாடரை எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இது தாங்க நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் கான்ஸ்டன்ட் ஃபீட்லாம் போட்டாச்சு. காலையில் கான்ஸ்டன்ட் ஃபீட்லாம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம தீவனம் வழக்கம் போல் உலர் தீவனம் போட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பக்ரீத்துங்க, அதனால் ஒரு நண்பர் ஒருத்தர் செம்மறி கடாய் வாங்க வந்தார். அவருக்கு அப்படியே லைவ் வெயிட்டில் செம்மறி கடாய் ஒன்று கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் தீவனம்லாம் கம்மியாக இருந்ததுங்க, அதனால் மக்காசோளத்தை அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ரைஸ் மில் கொண்டு போனோம். ரைஸ் மில்லில் பார்த்திங்கன்னா மக்காசோளத்தெலாம் அரைச்சி நாம் அப்படியே குருணை வடிவில் தாங்க அரைக்கிறது. அப்படியே மாவு மாதிரி அரைக்கிறதில்ல, அப்படியே ஒரு 4-5 உடைக்கிற மாதிரி குருணை ஷேப்பில் அதை அப்படியே உடச்சி ஒரு 500-600 கிலோ இருந்ததுங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி உடச்சி மறுபடியும் நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்தாச்சு. நம்ம ஃபார்முக்கு கொண்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா க்ரீன் ஃபாடர்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு இன்றைக்கி இது நம்ம சூப்பர் நேப்பியர் தோட்டங்க. சூப்பர் நேப்பியர் அந்த பக்கம் இருக்கிறது அகத்தி தோட்டம். அது கொஞ்சம் நிறைய வளர்ந்துருச்சு. இனிமேல் தாங்க எல்லாம் கட் பண்ணணும். இது இன்றைக்கி அப்படியே தண்ணி பாஞ்சிட்டு இருந்ததுங்க. தக்குப்பூண்டு விதைச்சிருக்கோம். தக்குப்பூண்டும் பார்த்திங்கன்னா நம்ம இது வளர்ந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம தீவனமாகவும் பயன்படுத்தலாங்க. இதுவும் நமக்கு நல்ல ரிசல்ட், நல்ல தீவனமாக தான் இருக்குது. ஆடுகளும் நல்லா விரும்பி சாப்பிடுதுங்க. அப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது நம்மளுடைய சூப்பர் நேப்பியர் தோட்டம். இந்த பக்கம் தக்குப்பூண்டு எல்லாமே இன்றைக்கி தண்ணி பாஞ்சிருக்குங்க. அப்புறம் நம்ம வேலி மசால் இதெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்காங்க. வேலி மசால், அகத்தி எல்லாம் அதெல்லாம் நம்ம டிராக்டரில் போட்டு இன்றைக்கி ஃபார்முக்கு கொண்டு வந்தாச்சுங்க. இந்த டிராக்டர் நம்ம வாங்கி 1 வருஷம் ஆகுதுங்க. நம்ம ஃபார்ம் யூஸ்க்காகவே வாங்கினோம். இது நம்ம ஃபார்மில் நிலத்தை உழுவுறதுக்கும் நம்ம தீவனத்தை தினமும் கொண்டு வரதுக்கும் இந்த டிராக்டர் ரொம்ப யூஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த டிராக்டரில் இருக்கிறது எல்லாமே அன்லோட் பண்ணி சாப் கட்டரில் போட்டு எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. நம்ம 2 சாப் கட்டர் வச்சுருக்கோம். இது ஒன்று எமர்ஜென்சிக்காகவும், ஒரு சாப் கட்டர் ரெகுலர் யூஸ்க்காகவும் வச்சுருக்கோம். இது இன்றைக்கி பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா அகத்தி, வேலி மசால், அப்புறம் கோஎஃப்எஸ் 29 இதெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி கொண்டு வந்திருக்குங்க. இப்போ இன்றைக்கி மதியத்துக்காக நம்ம கோஎஃப்எஸ் 29 சாப் கட் பண்ணி இப்போ போட்டாச்சு. ஆடுகள்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. இன்றைக்கி ஈவினிங்காக அகத்தியும் வேலி மசாலாம் வச்சுருக்குங்க. அது ஈவினிங் சாப் கட் பண்ணி போட்டுருவோம். அப்புறம் நாளைக்கு பக்ரீத்துங்கிறதுனால இந்த கிடாயை நண்பர் ஒருத்தர் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தாருங்க. இன்றைக்கி லைவ் வெயிட் போட்டு இந்த கிடாயை பிடிச்சிட்டு போனார். இந்த கிடாய் லைவ் வெயிட் 53 கிலோ வந்ததுங்க. இந்த கிடாயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆடுகளுக்கெல்லாம் க்ரீன் ஃபாடர் அகத்தியும் வேலி மசாலாவும் கம்பைண்டாக இருந்ததை கட் பண்ணி எல்லா ஆடுகளுக்கும் போட்டாச்சுங்க. எல்லா ஆடுகளுமே இப்போ நல்லா சாப்பிட்டுருக்க ஆடுகள், குட்டிகள் எல்லாமே. ஆடுகள் மற்ற தீவனத்தோட இந்த அகத்தி, வேலி மசாலா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா இந்த சாப் கட் பண்ணி போட்டதுனால எல்லாமே நல்ல தூளாக நறுக்கிறோங்க. நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கிறோம். அதனால் வேஸ்டேஜ் இல்லாமல் ஆடுகள் இதை நல்லா விரும்பி சாப்பிடும். இதுபோல் ஆட்டுப்பண்ணை சம்மந்தமாக இனிமேல் நான் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஆட்டுப்பண்ணை சம்மந்தமாக ஏதோ ஒரு கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.